Hi everyone, it's me Cat here. Welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா லோகோஃபீஸ்க்கு தான். இங்கே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆம்பியன்ஸ்னு சொல்லுவேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு ஜஸ்ட் வெயிட் பண்ணால் போதும், உங்கள் டேபிளுக்கே ஆட்டோமேட்டிக்காக ஃபுட் வந்துடும். இதுவும் இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ஹைலைட்டான திங். ஃபர்ஸ்ட் நான் ஆர்டர் பண்ணது சிக்கன் கிளியர் சூப். ஒன் ஆஃப் த பெஸ்ட்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் ஆர்டர் பண்ணப்போ நினச்சி கூட பார்க்கல இந்த சூப் இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இது ஹைலி ரெக்கமெண்டட். நெக்ஸ்ட் நம்ம ஆர்டர் பண்ண சிக்கன் லாலிபாப் தான் வந்துச்சு. நிஜமாக சொல்கிறேன், அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் எங்கே போனாலும் இந்த சிக்கன் லாலிபாப் ஆர்டர் பண்ணுவேன். இங்கேயும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் தென் ஃபிஷ் டிக்கா நல்லா ஜூஸியாக டெண்டராக இருந்துச்சு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நம்ம பிரியாணி என்ட்ரி தான். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் சில்லி பன்னீர் அதுவும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஓவராலாக எல்லா ஃபுட்டும் ரிச்சாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக லோகோஃபெஸ்ட்டை விசிட் பண்ணுங்கள். நல்ல டேஸ்ட்டான ஃபுட்டை என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தேங்க்யூ.